குமார் என்பவர் ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி விகிதத்தில் ரூபாய் 52,000 கடனாக பெற்றார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு தனது கடனுக்காக ரூபாய் 79,040 செலுத்தினார் எனில் என்ன வட்டி வீதத்தில் அவர் கடன் பெற்றுள்ளார்? 52,000க்கு தனிவட்டி 4 வருஷத்துக்கு அவர் எவ்வளோ கொடுத்துருக்காருன்னா 79,040. என்ன வட்டி வீதத்தில் அவர் கடன் பெற்றுள்ளார்? இதுதான் கேள்வி. நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தனி வட்டினா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் SI = PNR/100. அப்போது கொடுத்துருக்க கணக்கில் P அவர் வாங்கின பணம் எவ்வளோ? 52,000. அதுதான் P. N 4 ஆண்டுகள் 4 years, அதுதான் N. R ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நமக்கு தெரியாது. அதுக்கப்புறமா நமக்கு அவர் திருப்பி செலுத்தின தொகை 79,040ன்னு தெரியும். இது அவருக்கு கடைசியாக அசல் வட்டி சேர்த்து செலுத்தின தொகை. அப்போ 79,040ங்கிறது டோட்டல் அமௌண்ட். இதிலிருந்து நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது டோட்டல் அமௌண்ட் மைனஸ் P. டோட்டல் அமௌண்ட்லேருந்து இந்த பியை கழிச்சோன்னா 27,040. இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி. அப்போது SI = அதுக்கு நேராக 27,040 போடுறோம். P அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறோம் 52,000. N 4 வருஷம்னு கொடுத்துருக்காங்க. × 4 × R/100. இது ஃபார்முலா. இப்போது நம்ம R தான் கண்டுபிடிக்கணும், வட்டி வீதம் தான் கண்டுபிடிக்கணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ R = ஆரை மட்டும் இங்கே வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொண்டு போயிடலாம். 27,040 இங்கே டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய 100 இங்கே மேலே போயிடும். அடுத்தது 52,000 × 4 இங்கே டினாமினேட்டராக வந்துடும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும்போது டினாமினேட்டராக வந்துடும். இப்போ இதை கேன்சல் பண்ண போகிறோம். 2 0க்கு 2 0 கேன்சல். 4 டேபிளில் இது எத்தனை டைம் வரும்னா 4 டேபிளில் 6,760 ரூபா. 6,760 ரூபா. அடுத்தது 520ல் இந்த 6,760 13 மடங்கு. அப்போ R = 13%.